ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ருசியான சமையல். இன்றைக்கி நம்ம ருசியான சமையலில் சிக்கன் கார்ன் ரோல் பார்க்க போகிறோம். சிக்கன் கார்ன் ரோல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் ஹீட்டான பிறகு அதில் நான் 250 கிராம் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிக்கனோட கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. சிக்கன் வெந்துருச்சு. அதோட நான் கார்ன் ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன் அப்படியே கூட ஆட் பண்ணலாம், இல்லைனா பாயில் பண்ணியும் ஆட் பண்ணலாம். நான் பாயில் பண்ணாமல் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் அப்படியே வச்சு மூடி போட்டு வச்சிடணும். இஞ்சி வெள்ளைப்பூடு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் கார்னில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனும் கார்னும் நல்லா வெந்த பிறகு அதோட நான் 1/2 ஸ்பூன் வத்தப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 1/2 ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஜீரகம் இடித்தது 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண மிக்ஸ்சர்ஸ் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா சிக்கனுக்குள்ளே இறங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் கார்ன் கிரேவியை நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். 2 எக்ஸை சால்ட் ஆட் பண்ணி பீட் பண்ணி வச்சுக்கோங்க. தவா எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ண பட்டரில் பீட் பண்ணி வச்ச எக் ஆட் பண்ணிக்கோங்க. எக்கை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதோட நான் ஆட் பண்ணிக்கோங்க. நானும் எக்கும் நல்லா ஒட்டின பிறகு அதை பெரட்டி போட்டுக்கோங்க. எக் நானில் சிக்கன் ஃபில்லிங்கை ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. சிக்கன் கார்ன் ரோல் ரெடி. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.